அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியர் அக்குபங்க்சரில் இன்னைக்கு குமட்டல், வாந்தி, விக்கல் போன்றவற்றிற்கான அக்குபங்க்சர் புள்ளிகளை பற்றி பார்க்கலாம். குமட்டல், வாந்தி இதெல்லாம் வண்டிகளில் நீண்ட தூரம் பயணம் செய்கிறப்போ நிறைய பேர் இந்த விஷயத்தெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. இதனால் அவங்க நீண்ட தூரம் பயணம் செய்கிறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க. இந்த பிரச்சனையை அக்குபங்க்சர் புள்ளிகளில் அழுத்தம் கொடுக்கறது மூலமாக சரி பண்ண முடியும். அக்குபங்க்சருடைய சிறப்பு அம்சமே நோய்கள் வருவதற்கு முன்னாடியே சரி செய்ய முடியும். அதாவது நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். அதே மாதிரி விக்கல், ஒரு சில பேருக்கு விக்கல் வந்தால் அவ்வளவு சீக்கிரத்தில் நிற்காது. நாள் கணக்கில், வாரக்கணக்கில், மாதக்கணக்கில் கூட விக்கலில் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. நம்முடைய உதர விதானத்தில் ஏற்படுற சமநிலை மாற்றம் இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதையும் அக்குபங்க்சரில் ரொம்ப சுலபமாக சரி செய்ய முடியும். இந்த 3 பிரச்சனைகளையும் சரி செய்கிறதுக்கு அக்குபங்க்சரில் ஒரு புள்ளி இருக்குது. அது பெரிகார்டியம் 6. இந்த புள்ளி மணிக்கட்டு ரேகையிலிருந்து 2 சுன் மேலே இருக்குது. படத்தில் காட்டியுள்ள மாதிரி கட்டை விரல், சுண்டு விரல் தவிர்த்து 3 விரல்களை மணிக்கட்டு ரேகையில் வைக்க வேண்டும். இந்த புள்ளியில் குறைந்தது 7 முறை, அதிகபட்சமாக 21 முறை அழுத்தம் கொடுக்கலாம். பயணம் செய்வதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு அழுத்தம் கொடுப்பதன் மூலம் குமட்டல், வாந்தி போன்றவற்றை முழுவதுமாக தவிர்க்க முடியும். அதே மாதிரி நாட்பட்ட விக்கலுக்கும் இந்த புள்ளியில் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் சிறந்த பலனை பார்க்க முடியும். இந்த புள்ளி நம் கைகளின் 2 பக்கமும் உள்ளது. ஆகையால் 2 கைகளிலும் அழுத்தம் கொடுக்கலாம். இது ஒரு எளிய சிகிச்சை முறை. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நம் நலம் நம் கையில். வாழ்க வளமுடன்.